வணக்கம். இன்னைக்கு காலிஃப்ளவர் குழம்பு வைக்க போறோம். காலிஃப்ளவர் குழம்பு வந்து சிக்கன் மட்டன் குழம்பு மாதிரி மசாலா எல்லாம் சேர்த்து நல்லா சுவையா இருக்கும். இது வந்து ஒரு குழம்பு ரெசிபி. இத வந்து எப்படி செய்யலாம்னு இப்ப பாப்போம். இந்த காலிஃப்ளவர் குழம்புக்கு தேவையான பொருட்கள் காலிஃப்ளவர், தண்ணியை நல்லா கொதிக்க வச்சு மஞ்சள் பொடி உப்பு பொடி போட்டு வேக வச்சு வச்சிருக்கேன். அப்புறம் தேங்காயும் சோம்பும் சேர்த்து அரைச்சு வச்சிருக்கேன். வெங்காயம் ஒன்று, தக்காளி, பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு விழுது, கருவேப்பிலை, தாளிக்கதுக்கு ஏலக்காய், கிராம்பு, பெருஞ்சீரகம், பட்டை, காலிஃப்ளவர் வேக வைத்த தண்ணீர், நல்லெண்ணெய், உப்பு, லெமன் சாறு. இப்ப கேஸ் அடுப்ப பத்த வச்சுக்கோங்க. இன்னைக்கு நான் மண் சட்டி எடுத்திருக்கேன். சிக்கன் மட்டன் குழம்பு செய்யறதுக்கு நான் எப்பவும் இந்த மண் சட்டியை தான் யூஸ் பண்ணுவேன். அதே மாதிரி இந்த காலிஃப்ளவர் குழம்புக்கும் நான் இந்த மண் சட்டியை எடுத்திருக்கேன். இதுல நல்லெண்ணெய் ஒரு 3 ஸ்பூன் ஊத்திக்கிறேன். எண்ணெய் காயிட்டு இப்போ எண்ணெய் நல்லா சூடானதும் கொஞ்சம் பெருஞ்சீரகம், பட்டை கொஞ்சம், ரெண்டு ஏலக்காய், கொஞ்சம் கிராம்பு போட்டு தாளிச்சுட்டு இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம். காலிஃப்ளவருக்கு பதிலாக காளான் சேர்த்தும் செய்யலாம். கலக்கி விட்டுக்கோங்க. சிக்கன் மட்டன் குழம்பு மாதிரி நல்ல டேஸ்டா இருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கினதும் கருவேப்பில, பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு விழுது, தக்காளி சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதும் வேக வச்ச காலிஃப்ளவர் சேர்த்துக்கலாம். ஏற்கனவே வெண்ணில கொதிக்க வச்ச காலிஃப்ளவர் தான் அது. இது கூட தேங்காய் சோம்பு அரைத்த விழுதும் சேர்த்துக்கிறேன். 1 ஸ்பூன் மிளகாய் பொடி, 1 ஸ்பூன் மல்லித்தூள், தேவையான உப்பு சேர்த்து வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். குழம்பு நல்லா கொதிச்சதும் 1 ஸ்பூன் லெமன் சாறு ஊற்றி அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. சுவையான காலிஃப்ளவர் குழம்பு தயார்.